ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ரிமோட் கண்ட்ரோல் படகு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தெர்மோக்கோலை படகு சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். 2 மேக்ஸ் பாக்ஸ் எடுத்து அது மேலே ஒரு மோட்டரை செட் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்து ரிமோட் காரில் உள்ள ரிமோட் கண்ட்ரோல் சென்சார் எடுத்து இந்த மோட்டரில் செட் பண்ணியிருக்கேன், ஆன் ஆகும்போது ஆன் ஆகிறதுக்கு. ஓகே, அடுத்ததாக அந்த ரிமோட் காரில் உள்ள ரிமோட்டே நான் எடுத்திருக்கேன். அதில் 2 பேட்டரி போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்தது நம்ம ஆன் பண்ணும்போது ஆன் ஆகிறதுக்காண்டி மோட்டருக்கு பவர் வேணும். அதுக்காண்டி ஒரு 3 பேட்டரி உள்ள செட் எடுத்து அதில் வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ரிமோட்டில் ஆன் பண்ணும்போது ஆன் ஆகுது, திரும்ப ஆஃப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுது. ஓகே, வாங்க இது செக் ஒர்க் ஆகுதான்னு தண்ணியில் விட்டு பார்க்கலாம். தண்ணியில் விட்டாச்சு. ஆன் பண்ணும்போது பாருங்கள், நல்லாவே போகுது. நம்ம ரிமோட் கண்ட்ரோலில் எந்த பக்கம் ரைட்டில் போகணுமா லெஃப்ட்டில் போகணுமான்னு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இதில் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்கலாம். நம்ம ரைட்டில் இது பண்ணும்போது கிளாக் வைஸ்லையும், லெஃப்ட்டுக்கு போகும்போது ஆன்டி கிளாக் வைஸ்லையும் ஆட்டோமேட்டிக்காகவே மோட்டர் சேஞ்ச் ஆகிக்கும். ஓகே, தேங்க்யூ. இந்த மாதிரி வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.